ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிட் நைட் வெரைட்டி வாட்டர் லில்லி. சரியா, இது வந்து மல்டி பெட்டல் வாட்டர் லில்லி. ரொம்ப அழகாக இருக்குல்ல ப்ளூ கலரில். யாருக்கெல்லாம் இந்த மிட் நைட் வெரைட்டி வாட்டர் லில்லி பிடிச்சிருக்கு. இதுவும் வந்து விவிபெரஸ் வெரைட்டி கிடையாது. சரியா, இது வந்து டியூபர்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கெல்லாம் இந்த வாட்டர் லில்லி பிடிச்சிருக்கு, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.